காதில் ஒலி அல்லது பீப் மாதிரி ஓசை கேட்கிறீங்களா? உங்களை சுற்றி முழு அமைதியிலேயும். அதுதான் டெனைட்டஸ். ஆனா இதனால் நம்ம ஹியரிங் டெஸ்ட் பாதிக்குமா? இதை ஒருமுறை நிச்சயமாக தெரிஞ்சிக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். ஹியர் ஜாப்ல உங்களை வரவேற்கிறேன். நாங்க ஹியரிங் ஹெல்த் பற்றி எளிமையா புரியும்படிச் சொல்லுறோம். இன்னைக்கு பல பேர் கேட்கும் கேள்வி, டெனைட்டஸ் இருந்தா ஹியரிங் டெஸ்ட் ரிசல்ட் சரியா வருமா? சுருக்கமா சொன்னா, அதிகமா பாதிக்காது. ஆனா ஏன் அப்படின்னு விளக்குறேன். டெனைட்டஸ் இருந்தா காதுல அடிக்கடி ஓசை, பீப் அல்லது ஹிஸ் மாதிரி ஒலி கேட்கும். இது சில நேரம் அமைதியான இடத்துல கூட நம்ம காதுல சத்தம் வருகிற மாதிரி தோணும். ஹியரிங் டெஸ்டுக்கு போறப்போ, குறிப்பா பியோர் டோன் ஆடியோமெட்ரி டெஸ்ட் உங்களுக்கு ஒலி கேட்கும் போதெல்லாம் ஒரு பட்டன் அழுத்த சொல்லுவாங்க அல்லது கை தூக்க சொல்லுவாங்க. இங்கதான் சில நேரம் குழப்பம் வரும். சிலர் தங்களோட டெனைட்டஸ் ஒலியையும் டெஸ்ட் ஒலியையும் குழப்பிடுவாங்க. அதனால்தான் டெஸ்ட் ஆரம்பிக்கும் முன் நட்சத்திரக்குறி எனக்கு டெனைட்டஸ் இருக்கு நட்சத்திரக்குறின்னு ஆடியோலஜிஸ்ட்க்கு சொல்லணும். ஹியர் ஜாப்ல நம்ம ஆடியோலஜிஸ்ட்கள் இதுல ஸ்பெஷலாக ட்ரெயின் பண்ணப்பட்டிருக்காங்க. அவர்கள் கூடுதல் கவனம் வைப்பாங்க. உதாரணத்துக்கு சில பிராக்டிஸ் டோன்ஸ் கொடுப்பாங்க அல்லது வேறொரு ஃப்ரீக்வன்சி ரேஞ்ச்ல டெஸ்ட் பண்ணுவாங்க. இதை செய்வதால ரிசல்ட் சரியாக வரும். மேலும் சில நேரம் மாஸ்கிங் சவுண்ட்ஸ் யூஸ் பண்ணி டெனைட்டஸ் ஐ குறைக்கவும் முடியும். அதனால் டெனைட்டஸ் இருந்தா டெஸ்ட் கொஞ்சம் கடினமா இருக்கலாம். ஆனா அது நம்ம காதின் உண்மையான ஹியரிங் லெவல்ஸை கண்டுபிடிக்க தடையாக இருக்காது. மேலும் ஹியரிங் டெஸ்ட் மூலமா நம்ம டெனைட்டஸ் ஹியரிங் லாஸோட சம்பந்தப்பட்டதா இல்லையா என்பதையும் தெரிஞ்சிக்கலாம். ஏனென்றால் பல நேரம் டெனைட்டஸ் என்பது சிறிய அளவிலான ஹியரிங் லாஸின் ஆரம்ப அறிகுறி தான். அதனால் நீங்க பல நாட்களா காதுல ஓசை கேக்குறீங்கன்னா தாமதிக்காதீங்க. ஹியரிங் டெஸ்ட் செய்து கொள்ளுங்க. விரைவா கண்டுபிடிச்சா டெனைட்டஸ் ஹியரிங் லாஸ் எளிமையா கையாளலாம். ஹியர் ஜாப்ல இதை நாங்க உங்களுக்கு எளிமைப்படுத்திருக்கோம். வலது நோக்கி காட்டும் விரல் ஃப்ரீ ஹியரிங் டெஸ்ட் புக் பண்ணலாம். வலது நோக்கி காட்டும் விரல் எக்ஸ்பர்ட் அட்வைஸ் கிடைக்கும். வலது நோக்கி காட்டும் விரல் மேலும் டெனைட்டஸ் மாஸ்கிங் ஃபீச்சர் உடன் வரும் ஹியரிங் எய்ட்ஸ் ட்ரை பண்ணலாம். அந்த ஓசை உங்க கேள்வியை தடை செய்ய விடாதீங்க. வலது நோக்கி காட்டும் விரல் உங்க அருகிலுள்ள ஹியர் ஜாப் சென்டருக்கு போங்க அல்லது ஆன்லைன்ல ஃப்ரீ டெஸ்ட் புக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உதவியிருந்தா லைக் பண்ணுங்க. டெனைட்டஸ் அவதிப்படுற நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் ஹியரிங் ஹெல்த் டிப்ஸ் காக்க ஹியர் ஜாப் ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.